ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம க்யூபோட டாப் கார்னர் பீஸ் எப்படி சால்வ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இந்த கார்னர் பீஸில் 3 சைட்ஸ் இருக்குது. ஸோ 3 சைட்ஸ்க்கும் 3 கலர்ஸ் இருக்கும். இந்த 3 கலர்ஸும் அதாவது சென்டர் பீஸ்க்கு மேட்ச் ஆன கலர்ஸாக இங்கே கார்னரில் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். இந்த பக்கம் ரைட்டில் பாருங்கள், எல்லோ, க்ரீன் அண்ட் டாப்பில் ரெட் இருக்குது. ஸோ இந்த 3 கலர்ஸும் இந்த கார்னர் பீஸில் நமக்கு இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட், ப்ளூ அண்ட் ரெட் இருக்குது. ஸோ இந்த பீஸ் நமக்கு மேட்ச் ஆகலை. இதே மாதிரி நம்ம இன்னும் ரிமைனிங் 3 கார்னர்ஸையும் செக் பண்ணணும், எந்த பீஸ் மேட்சிங்காக இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ டர்ன் பண்ணுங்கள். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா க்ரீன், ஒயிட் அண்ட் ரெட் வேணும். பட் நமக்கு க்ரீன், எல்லோ அண்ட் ரெட் இருக்குது. ஸோ இதுவும் மேட்ச் ஆகலை. டர்ன் பண்ணி இந்த பீஸ் பாருங்கள், ஒயிட், ப்ளூ அண்ட் ரெட் வேணும். நமக்கு ஒயிட், க்ரீன் அண்ட் ரெட் இருக்குது. ஸோ இதுவும் மேட்ச் ஆகலை. ஸோ டர்ன் பண்ணி இப்படி பாருங்கள், நமக்கு ப்ளூ, எல்லோ அண்ட் ரெட் வேணும். இங்கே ப்ளூ, எல்லோ, ரெட் இது மேட்ச் ஆகிருக்கு. இந்த பீஸ் மட்டும்தான் மேட்ச் ஆகிருக்கு. சப்போஸ் நம்ம 4 கார்னர்ஸ்லேயும் இந்த கலர்ஸ் வந்து மேட்ச் ஆகாமலே இருக்கும். அப்படியா மேட்ச் ஆகாமல் இருந்துச்சுன்னா நம்ம எந்த பக்கம் வேணால் நம்ம ஃபேஸ் பண்ணி வச்சுட்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணலாம். இப்போ நம்ம மேட்ச் ஆன பீஸ் நம்ம ரைட் சைடில் இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அப்புறம் சால்வ் பண்ணுங்கள். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி சால்வ் பண்ணும்போது ரிமைனிங் 3 கார்னர்ஸ்லேயும் நமக்கு இதே மாதிரி மேட்ச் ஆகி கிடைக்கும். ஸோ இந்த ஃபார்முலா பார்க்கலாம். U R U dash L dash U R dash U dash L. ஓகே, இப்போ திரும்ப செக் பண்ணி பாருங்கள். ப்ளூ, எல்லோ அண்ட் ரெட். ஸோ ப்ளூ, எல்லோ, ரெட் கிடச்சிருக்கு. டர்ன் பண்ணுங்கள். எல்லோ, க்ரீன் அண்ட் ரெட் வேணும். ஸோ எல்லோ இந்த பக்கம், க்ரீன் அண்ட் ரெட் இருக்குது. ஓகே, மேட்ச் ஆகிடுச்சு. இந்த பக்கம் பாருங்கள், க்ரீன், ஒயிட் அண்ட் ரெட், க்ரீன், ஒயிட், ரெட் கார்னரில் மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ டர்ன் பண்ணுங்கள். ப்ளூ, ஒயிட் அண்ட் ரெட் வேணும். ப்ளூ, ஒயிட், ரெட் கிடச்சிச்சு. இப்போது நமக்கு 4 கார்னர்ஸ்லேயும் இந்த சென்டர் பீஸ்க்கு மேட்ச் ஆன கலர்ஸ் கார்னர்ஸில் மேட்ச் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ என்ன பண்ணணுன்னா, இந்த கலர்ஸ் வந்து இந்த கார்னரில் மிஸ்மேட்ச் ஆகிருக்கு. இது நமக்கு ப்ளூ இந்த பக்கம், ரெட் டாப்பில் அண்ட் ரைட் சைடு ஒயிட் வேணும். பட் இது எல்லாமே மிஸ்மேட்ச் ஆகிருக்கு. இதை சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு சிங்கிள் ஃபார்முலா தான். அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கும்போது நமக்கு க்யூப் ஈஸியாக சால்வ் ஆகிடும். ஸோ இந்த ஃபார்முலா பார்க்கலாம். அது R dash D dash R D. இப்படி இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணணும். பட் இது வந்து ஒரு வாட்டி நம்ம செஞ்சு முடிச்சுட்டு செக் பண்ணிக்கணும். அதாவது இந்த 2 பக்கமும் நம்ம கலர்ஸ் மேட்ச் ஆயிருக்கா. இந்த பக்கம் ப்ளூ, சேம் இதுலேயும் ப்ளூ இருக்கணும். அதே மாதிரி டர்ன் பண்ணி இந்த பக்கம் இப்போ ஆரஞ்சுனா இந்த சென்டர்லேயும் நமக்கு ஆரஞ்சு கிடைக்கணும். இந்த மாதிரி மேட்ச் ஆகிருந்துச்சுன்னா மட்டும்தான் இந்த ஃபார்முலாவை ஸ்டாப் பண்ணணும். இல்லைனா ரிப்பீட்டாக அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ இது வந்து நமக்கு மேட்ச் ஆகலை. இப்போது திரும்பவும் செய்யலாம். R dash D dash R and D. இப்போ செஞ்சாச்சு. திரும்ப செக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா டாப்பில் 2 கலர்ஸ் மேட்ச் ஆயிடுச்சு ரைட் சைடு. அதே மாதிரி இந்த பக்கமும் 2 கலர்ஸ் மேட்ச் ஆயிடுச்சு. ஒயிட் அண்ட் ஒயிட் கிடச்சிருச்சு. இப்படி நமக்கு 2 கலர்ஸும் மேட்ச் ஆகி கிடச்சிருச்சு, 2 சைட்ஸ்லேயும் கிடச்சிருச்சுன்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு டர்ன் பண்ணுங்கள். இந்த கார்னரை திரும்ப டர்ன் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வாங்க. அதாவது நம்ம இது வந்து சால்வ் ஆகிடுச்சு, கலர்ஸ் மேட்ச் ஆகிடுச்சு. ஸோ சால்வ் ஆகாத சைடை இந்த பக்கம் டர்ன் பண்ணி எடுத்துடுவாங்க. திரும்ப அதே ஃபார்முலா போட்டு இந்த 2 சைட்ஸ் அண்ட் இந்த ஃப்ரண்டில் 2 சைட்ஸ் மேட்ச் ஆகிற மாதிரி பண்ணலாம். ஸோ பண்ணலாம்.
R dash D dash R and D. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லேயே மேட்ச் ஆகலை, இந்த பக்கம் மேட்ச் ஆகிருக்கு. ஸோ ஃப்ரெண்டில் மேட்ச் ஆகணும். திரும்பவும் பண்ணுங்கள். R dash D dash R and D. இப்போ மேட்ச் ஆகலை, திரும்பவும் பண்ணலாம். R dash D dash R and D. இப்போவும் மேட்ச் ஆகலை ஃப்ரெண்டில், திரும்பவும் பண்ணலாம். R dash D dash R and D. நம்ம ஆர் பண்ணும்போதே சப்போஸ் மேட்ச் ஆகும், பட் டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு தான் செக் பண்ணணும். இந்த ஃபார்முலாவை கம்ப்ளீட் பண்ணிட்டு செக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோ மேட்ச் ஆகிருக்கு. இந்த பக்கமும் நமக்கு ப்ளூ 2 கலர்ஸ் மேட்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு திரும்ப இந்த கார்னரை இங்கே எடுத்துகிட்டு வாங்க. டாப் மட்டும் டர்ன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு சேம் ஃபார்முலா R dash D dash R and D. இப்போ பார்த்தீங்கன்னா கலர்ஸ் மேட்ச் ஆகலை, திரும்ப பண்ணுங்கள். R dash D dash R and D. இப்போ மேட்ச் ஆகலை, ரிப்பீட். R dash D dash R and D. இப்போ மேட்ச் ஆகலை, திரும்ப R dash D dash R and D. இப்போ வந்து நமக்கு க்ரீன் மேட்சாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், எல்லோ மேட்ச் ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு திரும்ப இந்த கார்னர் பீஸ் இங்கே எடுத்துகிட்டு வாங்க, டர்ன் பண்ணுங்கள். ஓகே, திரும்ப அதே சேம் ஃபார்முலா தான் ரிப்பீட் பண்ணலாம். R dash D dash R and D. இப்போவும் மேட்ச் ஆகலை, திரும்ப பண்ணுங்கள். R dash D dash R and D. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2 கலர்ஸ் மேட்ச் ஆயிடுச்சு. இங்கேயும் 2 கலர்ஸ் மேட்ச் ஆயிடுச்சு. இப்போது இந்த ஒயிட்டுக்கு நேராக நம்ம ஒயிட் கலர்ஸ் மேட்ச் பண்ணிடலாம். மேட்ச் பண்ணால் நமக்கு க்யூப் சால்வ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, நம்ம க்யூப் கம்ப்ளீட்டாக கலர்ஸ் ஃபுல்லாக மேட்ச் ஆகிடுச்சு. ஓகே, 6 சைட்ஸ்லேயும் 6 கலர்ஸ் மேட்ச் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம க்யூப் சால்வ் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.